இந்த வேகாத வெயிலையும் வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசை ஊதாரித்தனமா வீணாக்காம உருப்படியா ஏதாவது வாங்கலாமேன்னு நான் ஆர்டர் போட்டதாங்க இந்த கார் வேக்கப் கிளீனர். இது உருப்படியானதா இல்லையான்றத ஓபன் பண்ணி பார்த்துலாமா? திறந்த உடனே உள்ள ஒரு வேஸ்ட் ஓஸ் இருக்கு. உள்ள ஏதாவது இருக்கான்னு பார்த்தா உள்ள ஒன்றும் இல்லை. என் மைண்ட் மாதிரி நல்லா எம்டியா தான் இருக்கு. இது அந்த ஓஸை கனெக்ட் பண்ற அடாப்டர் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதை பாத்தீங்களா, இதான் வேக்கம் நாசல், இது பிரஷ், இது என்னடா கூடவே ஒரு துண்டு சீட்டு. ஓஹோ, ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனா? சரி விடு. இங்க பாத்தீங்களா ஒரு பேகும் கொடுத்துக்கிறாங்க. இப்படி புதுசா ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டா அடுத்த வேலை நமக்கு என்னங்க இருக்க போகுது? அது அக்கு வேற ஆணி வேற கைட்டி பார்க்கறதா. சரி, எல்லாத்தையும் கைட்டி பார்த்து அசம்பிள் பண்ணிட்டு அதோட கேபிளை பாத்தீங்களா ஒன்லி கார்ல மட்டும் தாங்க போட்டு யூஸ் பண்ண முடியும். வீட்டுல இருக்க பிளக் பாயிண்ட்ல எல்லாம் போட்டு யூஸ் பண்ண முடியாதுங்க. அப்படியே ஆன் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணா பரவாயில்லைங்க, பைப்ல நல்லா தான் செக் பண்றாப்ல. அப்படியே காரோட இன்டீரியர்லாம் விட்டு கிளீன் பண்ணிட்டு நம்ம கார் மேட்டு கடையில் தான் ஒரு வண்டி மண்ணு இருக்குமே அதையும் கிளீன் பண்ணி தான் பார்த்தாங்க. பரவாயில்லைங்க, நல்லா தாங்க செக் பண்ணுது. சரி, எடுத்து ஓபன் பண்ணி பாப்போமா எந்த அளவுக்கு மண்ணு உள்ள இருக்குன்னு. அப்படி அந்த மண்ணை பார்த்தோன்னாங்க நிம்மதியா இருக்கு. ஏன் 1000 ரூபா தப்பிச்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐ லவ் யூ ஆல். பை பாய்.